ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டியான முந்திரி கொத்தும் கருப்பட்டி பலகாரமும் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் செஞ்சது. அவங்க எனக்கு வேண்டி கொடுத்து விட்ருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு கருப்பட்டி பலகாரமும் முந்திரி கொத்தும். அந்த காலத்தில் உடம்புக்கு ஹெல்த்தியான டேஸ்ட்டான பலகாரங்கள் இதெல்லாம் தான் செய்வாங்க. இதில் வந்து எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்ந்துருக்கு. கருப்பட்டி, சிறுபயர், ஏலக்காய், சுக்கு, தேங்காய், பச்சரிசி இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் இப்படிப்பட்ட ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கள இதெல்லாம் சாப்பிட பழக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.